Hi friends, வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைலோட அன்பாக்சிங் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அது என்ன மொபைல்னு பார்த்தீங்கன்னா Redmi Note 9 மொபைல் தான் இப்போ என் கையில இருக்கு. இந்த மொபைல் தான் நம்ம அன்பாக்சிங் பண்ணி இது உள்ள என்னென்ன இருக்கு இந்த பாக்ஸ்க்குள்ள இந்த மொபைல் எப்படி இருக்கு Redmi Note 9 மொபைல் எப்படி இருக்கு இதோட விலை என்ன இதை நீங்க வாங்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு டீடைலான அன்பாக்சிங் இந்த வீடியோல நம்ம பார்த்தலாம். இது ஒரு ரிவ்யூ கிடையாது. இந்த மொபைல் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாளோ 2 நாளாக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்து தான் சொல்ல முடியும் இந்த மொபைல் எப்படி இருக்குது கேமிங்க்கு அண்ட் பேட்டரி டிஸ்பிளே அதெல்லாம் வச்சு நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து இதை பற்றி பார்க்கலாம். இப்போ இதோட அன்பாக்சிங் மட்டும் பார்த்துட்டு இதோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதாங்க Redmi Note 9 பாக்ஸ். உங்களுக்கு பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து 48 MBக்கான AI குவாட் கேமரா கொடுத்தா சொல்லியிருப்பாங்க. இங்கே வந்து மொபைலோட ஒரு சாம்பிள் பிக்சர் வந்து ஃப்ரண்ட்டில் போட்டிருப்பாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்பெக்ஸ்லாம் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. இதில் வந்து 48 MBக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. ஹை பர்ஃபார்மன்ஸ் MediaTek Helio G85 கேமிங் ப்ராசஸர் உங்களுக்கு சொல்லிக்கிறாங்க. அடுத்து டாட் டிஸ்பிளே ஃபுல் HD அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. காரிங் க்ளோஸ் 5 கொடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது சொல்லிக்கிறாங்க. 5020 mAhக்கான பேட்டரி 22 வாட்ஸ்க்கான ஃபாஸ்ட் சார்ஜர் தந்துக்கிறாங்க. இப்போ பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணிட்டு உள்ளுக்கிற மொபைலை பார்க்கலாம். அன்பாக்சிங்கே இந்த ஆணி தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து எப்போவுமே இந்த கத்தி வச்சு யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கடுப்பு. அதனால் டிஃப்ரெண்ட் நம்ம வந்து நீங்கள் ஆணி வச்சு ஓப்பன் பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் ஓப்பன் பண்ணது பாக்ஸ் வந்து வரமாட்டேது, கொஞ்சம் டைட்டாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலரில் வந்து ஒரு குட்டி பாக்ஸ். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் கொடுத்துருப்பாங்க, இப்போ வந்து ஒயிட் கலர் மாறிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மொபைல் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் அடைய வச்சிடலாம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்துடலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா யூசர் மேலே வந்து வாரண்டி கார்டு கொடுத்துக்கிறாங்க. உங்கள் மொபைல் வந்து ஏதாச்சும் டேமேஜ்னால் இதை வச்சு தான் க்ளைம் பண்ண முடியும். இதை பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சிம் கார்டுக்கான பின் வந்து உங்களுக்கு மேலே கொடுத்துக்கிறாங்க. அடுத்தது ஃப்ரீ டிபி கேஸ் கொடுத்துக்கிறாங்க. டிரான்ஸ்பரண்ட் கேஸ் ஒன்று ஒயிட் கலரில். குவாலிட்டிலாம் வந்து நம்ம எப்பவும் போல் எல்லா மொபைலுக்கும் என்ன மாதிரி ஒரு குவாலிட்டி கொடுப்பாங்களோ அதே குவாலிட்டி தான். இங்கே வந்து பெருசாக வந்து ஹை ரேஞ்சில் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஓகே, மொபைலுக்கு கொடுக்குறாங்கன்ற ஒரு பேராக கொடுத்துக்கிறாங்க கேஸு. ஓகே, இதை வர வச்சிடலாம். இப்போ அப்படியே நம்ம மொபைல் எடுக்கலாம். மொபைல் பார்த்தீங்கன்னா தெரியும் வேறு லெவல் கலரில் இருக்குது உங்களுக்கு மொபைல் அப்படியே வர வச்சிடலாம். அடுத்தது பாக்ஸில் வேறு என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 22.5 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜர் தந்துக்கிறாங்க. இந்த மொபைலுக்கு வந்து 22 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. அந்த சார்ஜர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸில் தந்துடுவாங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் சொல்லணும் அந்த மொபைலுக்கு. ஏன்னா Redmi Note 9 ப்ரோலேயே உங்களுக்கு நார்மலான 18 வாட் சார்ஜ் தான் தந்திருப்பாங்க. இதில் வந்து உங்களுக்கு 22 வாட் சார்ஜ் தந்துக்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா USB Type-C கேபிள் கொடுத்துக்கிறாங்க உங்களுக்கு. இதை சார்ஜ் பண்ணுறதுக்கான கேபிள், சார்ஜிங் அண்ட் கேபிள் பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது. இப்போ இந்த பாக்ஸில் தோற வச்சு நம்ம மொபைல் பார்க்கலாம். மொபைல் எப்படி இருக்குன்னு. மொபைலோட ஃப்ரண்ட் சைடு எப்பயுமே பார்க்கக்கூடாது, மொபைலோட பேக் சைடு தான் பார்க்கணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துக்கிறாங்க. ஒரு வெறித்தனமான டிசைன், வேறு லெவலில் இருக்குது மொபைல் உங்களுக்கு கையில் பிடிக்கிறது. ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் வேறு லெவல். இந்தமாரி மொபைல் இதுவரையும் நான் பார்த்தது கிடையாது. பிளாஸ்டிக் தான், பேக் சைடில் வந்து கிளாஸ் தரல, பிளாஸ்டிக் தான். பட் இதெல்லாம் கிளாஸ் என்ன ஒரு ஃபீல் கொடுக்குமோ அதோட பெட்டரான ஃபீலே வந்து இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் பண்ணிக்கிறாங்க. ஒரு செம்மையான மொபைல் தான் சொல்லி ஆகணும். அப்படியே அந்த மொபைலோட ஒரு அவுட்லுக்கை பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு. இந்த மொபைலோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்யூம் டாக்கர் கீ அண்ட் பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. பாட்டமில் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. Type-C சார்ஜிங் போர்ட், பிரைமரி மைக்ரோஃபோன், 3.5mm ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்காங்க ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம் போடுறதுக்கான ட்ரே கொடுத்துருக்காங்க. 2 சிம் ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். டெடிகேட்டட் எக்ஸ்ட்ரா கார்டு ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா செகண்டரி நான்ஸ் கேசேஷன் மைக் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்து ஐயர் பஸ்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் வச்சு நீங்கள் உங்கள் ஏசி டிவிலாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு குவாட் கேமரா செட்டப்பில் 4 கேமரா. Redmi Note 9ல் Poco M2 Pro அதெல்லாம் இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்துக்கிறாங்க. செம்மங்க, வேறு லெவல். அது கீழே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் கொடுத்துக்கிறாங்க. LED ஃப்ளாஷ் அங்கே இருக்குது. கீழே ரெட்மிங்கிற பிராண்ட் வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. மொபைல்லாம் அப்படியே வேறு லெவல். வெயிட்லாம் வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு தெரியல பெருசாக. மொபைல் ஆன் பண்ணிடலாம். ஸோ மொபைல் பார்த்தீங்கன்னா பான் ஆகிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம பாக்ஸில் கொடுத்த கேஸ் வச்சு யூஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ பாக்ஸில் கொடுத்த பவுச் வந்து ஓரளவு பர்ஃபெக்டாக ஃபிட் ஆகுது. இங்கே வந்து ஒரு பெரிய கேப், இதுக்கு தான் கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி தெரியுது பவுச் போட்டதுக்கப்புறம். மற்றபடிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கேஸும் ஓரளவு நல்லா கொடுத்துறாங்க. ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஆண்ட்ராய்டு MI 12லே வந்துடுது உங்களுக்கு. இது வந்து வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. அப்டேட் பண்ணி தான் தராங்க. அது செட்டப் பண்ணிட்டு நம்ம மொபைலோட ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து செட்டப்லாம் பண்ணி முடிச்சாச்சு. MI 12 தான் வருது உங்களுக்கு. செம ஸ்மூத்தாக இருக்குதுங்க மொபைல் பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த மொபைலோட ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் செக் பண்ணலாம் எப்படி இருக்குன்ட்டு.
ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரை ஓரளவு நல்லா ஃபாஸ்ட்டாகவே நல்லா பண்ணுது. இந்த அனிமேஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையாக பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஜூம் அவுட் ஆகிற மாரி அந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மொபைலோட கேமராவை பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மொபைல் வந்து தேவைன்னா அதில் வந்து முக்கியமாக கேமரா தான் நம்மளுக்கு தேவை. அந்த கேமரா வந்து பார்த்துக்கலாமா எப்படி இருக்குன்னு. ஸோ கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என் மொபைலை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல வீடியோவில். நேரில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது கேமரா. செம்ம பர்ஃபார்மன்ஸ், அப்படியே க்ளீனாக தெரியுது. ஷட்டர் ஸ்பீடு கொஞ்சம் ஸ்லோ தான் மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது. பட் இந்த ப்ரைஸுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய குறைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பொறிமலை அடிக்குது. ஒரு செகண்டுக்கு ஒரு 400 அவங்களுக்கு வந்து ஷட்டர் ஸ்பீட் அடிக்குது. இது வந்து ஒயிட் ஆங்கிள் செகண்டே கொடுத்துருக்க 8 மெகா பிக்சலுக்கான ஒயிட் ஆங்கிள். இது வந்து 1x ஜூம். ஸோ இப்போ இந்த மொபைலோட ஒரு ஸ்பெக்ஸ் ரிவ்யூ நீங்கள் பார்த்துருங்க என்னென்ன கொடுத்துறாங்க அப்படிங்கிறத. இந்த மொபைலோட பேக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேமராலாம் பார்க்க போனால் 4 கேமரா கொடுத்துறாங்க. அதில் பிரைமரி கேமரா 48 MP கேமரா தந்துக்கிறாங்க. செகண்டே ஒரு 8 மெகா பிக்சலான ஒயிட் ஆங்கிள் சென்சர், 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சர், 2 மெகா பிக்சல் மேக்ரோ தந்துக்கிறாங்க. அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் தந்துக்கிறாங்க. பக்கத்தில் LED ஃப்ளாஷ் இருக்குது. கீழே வந்து ரெட்மி பிராண்டிங். டிசைன் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டிசைனை பற்றி என்ன சொல்கிறது, அந்த மாதிரி இருக்குது டிசைன். வேறு லெவல்னு சொல்லலாம் டிசைன் பொறுத்த வரைக்கும். மொபைலில் வந்து டிசைனில் குறை அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிறாங்க. உங்களுக்கு வந்து இது வந்து நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம ஃபீல் ஆகும். ஒரு மொபைல் வாங்குறீங்கன்னா நேரில் இந்த டிசைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம ஃபீலாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைனில் கொடுத்துறாங்க. பட் பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. பேக்கில் கிளாஸ் யூஸ் பண்ணியிருந்தால் இன்னும் வந்து உங்களுக்கு வந்து பெட்டரான எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் கிடச்சிருக்கும். பட் இது வந்து பிளாஸ்டிக் மாதிரியே தெரியல, கிளாஸ் மாதிரி தான் தெரியுது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு க்ளீனாக கொடுத்துக்கிறாங்க. உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்டு அந்த அழுக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து இதில் பிடிக்கும். ஏன்னா வந்து ஒரு கிளாஸ் மாதிரி டிசைனை கொடுத்துக்கிறதுனால பிளாஸ்டிக் இடத்துலாம் உங்களுக்கு வந்து அதெல்லாம் தெரியும். நீங்கள் கேஸ் போடுறதுன்னு வச்சு போய்ட்டு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்க்க போனால் ஒரு 6.53 இன்ச்சுக்கான ஃபுல் ஹெச்டி ப்ளஸ் எல்சிடி டிஸ்பிளே கொடுத்துக்கிறாங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு வாட்டர் அப் நாச்சில் லெஃப்ட் சைட் கார்னரில் உங்களுக்கு 13 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தந்துக்கிறாங்க. டிஸ்பிளே பார்க்கறதுக்கு செம க்ளீனாக இருக்குது. உங்களுக்கு பெசில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு தின்னாக கொடுக்கல, கொஞ்சம் வந்து நல்லா நைஸாக கொடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்குது. உங்களுக்கு மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லா ஓரளவு ஃபாஸ்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. இந்த மொபைல் வந்து MediaTek Helio G85 ப்ராசர் கொடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். அடுத்தது வந்து பேட்டரின்னு பார்க்க போனால் அந்த மொபைலில் ஒரு 5020 mAh பெரிய பேட்டரி. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இப்போ பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 22.5 வாட்க்கான ஃபாஸ்ட் சார்ஜர் வந்துக்கிறாங்க. இதை வச்சு இந்த மொபைலை சார்ஜ் பண்ணிங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள அந்த மொபைல் சார்ஜ் பண்ணிடலாம். அப்படி ஒன் டைம் சார்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஹெவி யூஸ் பண்ணுங்கள், ஒன் டே வந்து யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு செம இதுவாக இருக்கும் இது இந்த மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு. இன்னும் வந்து இந்த மொபைலை பற்றி டீப்பாக வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒன்லி ஃபார் அன்பாக்சிங்கில் வந்து என்னென்ன சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து இதோட ரிவ்யூ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த மொபைல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இன்னும் வந்து உங்களுக்கு ஒரு நாள்லையோ இல்லை 2 நாள்லையோ உங்களுக்கு வந்து நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்துடும். அதனால் நம்ம சேனலில் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் பெல் பட்டன் ஏற்றி அதை ஆளை செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மொபைல் அன்பாக்சிங் எல்லோரும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ நான் அந்த மொபைல் அன்பாக்சிங் பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த மொபைலில் அப்படி என்ன நல்லாயிருக்கு, எனக்கு பிடிச்சது என்ன, ஃபஸ்ட் இம்ப்ரெஷனில் எனக்கு பிடிச்சது என்ன அப்படிங்கிறத இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலோட டிசைன், இது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இது வந்து ரெட் கலர்னு போட்டு இருந்துச்சு. அதில் வந்து அந்த ரெட் கலர் தான் இது. பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பேக் சைடில் வேறு லெவலில் கொடுத்துக்கிறாங்க. அவங்க வந்து பிளாஸ்டிக் தான், பட் ஆனால் அந்த கையில் இருக்கிற அந்த அழுகு ஃபிங்கர் பிரிண்ட் அதெல்லாம் வந்து இதில் வந்து பிக்கப் ஆகுது அழகாக, அது தெரியுது. நல்ல டிசைனில் கொடுத்துக்கிறாங்க. மொபைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கைக்கு அடக்கமான ஒரு மொபைலாக இருக்குது. அழகாக பிடிச்சி யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு 6.53 இன்ச்சில் ஒரு ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளேயோட ஒரு நல்ல மொபைல் இது. 5020 mAh பேட்டரி இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 12,000 அந்த மொபைலோட ப்ரைஸ். உங்களுக்கு 4GB RAM 60% வந்து 12,000 விற்றுங்கிறாங்க. இந்த 12,000 இந்த மொபைல் வந்து ஒரு பெஸ்ட்டான மொபைல் தான் நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து இதோட ரிவ்யூ வந்து நான் இப்போ ரெடி பண்ணுறேன். இந்த மொபைல் எப்படி இருக்குது யூஸ் பண்ணி பார்த்த வரைக்கும் அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அந்த மொபைலோட ரிவ்யூ பார்க்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பதில் பெல் பட்டன் வச்சுங்க. அப்போ தான் அடுத்து போகிற ரிவ்யூ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். உங்கள் நோட்டிஃபிகேஷனும் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.